ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தர்ஷினி சமையல். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஃப்ரெஞ்சு ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு நான் ஒரு 5 பீஸ் கறி எடுத்திருக்கேன். இப்போ இதில் உப்பும் பெப்பரும் சேர்த்து கொஞ்சம் நல்லா மேரினேட் பண்ணிக்கோங்க. இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கறிக்கு தகுந்த உப்பும் காரமும் சேர்த்துக்கோங்க, பெப்பரும். இப்போ இந்த சிக்கனில் நம்ம லைட்டாக வறுத்துறதுக்கு போகிறோம். அதுக்கு ஒரு 25 கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். மிதமான தீயில வச்சு இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனுக்கு வரணும். பாருங்கள், நல்லா செவந்துச்சு. இப்போ எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஒலிவ் ஆயில். அதில் ஒரு 5-6 பல் பூண்டை நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம் அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. 2 பே லீஃப் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் thym சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 5-6 காளான் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒயின் வச்சுருந்தா ஒயின் சேர்த்துக்கோங்க. இதில் ஒயின் சேர்ப்பாங்க. இப்போ நான் அது சேர்க்கலை. அது கூட நான் 1 லிட்டர் அளவுக்கு சிக்கன் ஸ்டாக் சேர்க்குறேன். இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்த சிக்கனில் போட்ட உப்பு இந்த எண்ணெயில் தான் இருக்கும். காரத்துக்கு தகுந்த பெப்பரும் சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் இதில் சிக்கன் சேர்த்துக்கணும். பாருங்கள், கொதி வருது. இப்போ நம்ம வறுத்து வச்ச சிக்கன் எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், சிக்கனை சேர்த்துட்டு ஒரு 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேகணும். கறியும் இந்த சாரெல்லாம் அதில் இறங்கணும். ஒரு 20 நிமிஷம் கழிச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு கறி. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. இப்போ கொத்தமல்லி தலையை போட்டுடலாம். நீங்கள் பர்சலி வச்சுருந்தா கூட போட்டுக்கோங்க. இது ஒரு ஃப்ரெஞ்சு டிஷ்ஷு. இது என் சப்ஸ்கிரைபர் கேட்டார், அவருக்காக தான் நான் இதை செஞ்சு காட்டுறேன். நான் இதை இன்றைக்கி பியூரியோவோட தான் சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா இப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நான் இன்றைக்கி பியூரியோட தான் இதை சர்வ் பண்ணுறேன். பாருங்கள், சூப்பரான சிக்கன் ஃப்ரிகாசே ரெடி ஆகிடுச்சு. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பியூரே ரெசிபி உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள்.
நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.